Hi friends, இப்போ நம்ம வந்து View brandோட 75 inch 4K TVயோட இன்ஸ்டலேஷன் பார்த்துட்டு இருக்கோம். இதில் accessories பார்த்தீங்கன்னா பவர் கார்டு கொடுத்துருக்காங்க, யூசர் மேனுவல் வந்திருக்கு அட்டாச்மெண்ட்டோட, ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, ரிமோட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2 பேட்டரிஸ் கொடுத்துருக்காங்க, டேபிள் மவுண்ட் ஸ்டாண்டும் தனியாக கொடுத்துருக்காங்க, நம்ம வேணும்னா டேபிளையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட் ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க, நம்ம ஈஸியாக வால் மவுண்ட்டும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதோட ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இந்த டிவியில் 4K டால்பி விஷன் ஸ்க்ரீனில் நம்ம 4K வீடியோ பார்க்கலாம். ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா 30 வாட் ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கர்ஸில் டால்பி டிஜிட்டல் அண்ட் டிடிஎஸ் எஃபெக்ட் சவுண்ட் இருக்குது. ஆக்சுவலாக இந்த டிவியில் இன்பில்ட்டாக நிறைய ஆப்ஸ் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப், அமேசான் ப்ரைம், இதில் நம்ம டைரெக்டாகவே பார்த்துக்கலாம். இதில் ஸ்பெஷலாக நம்ம பார்த்தோன்னா ஒயர்லெஸ் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஒய்ஃபை இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம டிவி கனெக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த டிவியில் 4 HDMI போர்ட் இருக்குது. அதில் ஒன்று வந்து HDMI ARC போர்ட், ஆடியோ ரிட்டன் சேனல். ஆடியோ போர்ட் எதுக்கு நம்ம பார்த்தோன்னா 5.1 சேனல் ஆடியோவை எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. லேண்ட் போர்ட் இருக்குது, நம்ம டைரெக்டாகவே இன்டர்நெட் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக எல்லா டிவியில் வர மாதிரி ஆடியோ அண்ட் வீடியோ 3 பின் இருக்குது. இந்த டிவியில் 2 USB போர்ட் இருக்கிறதுனால அட் அ டைம் வந்து நம்ம 2 பென் டிரைவ் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ஆடியோ போர்ட் இருக்குது. நான் எதுக்கு நம்ம பார்த்தோன்னா ஆப்டிக்கல் ஆடியோ கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் ஹெட்ஃபோன்ஸ் வச்சு தனியாக பாட்டும் கேட்டுக்கலாம். ஹெட்ஃபோன்ஸ் பின் தனியாகவே இருக்குது. இதில் கேபிள் டிவி பின்னும் இருக்குது, எல்லா டிவியில் இருக்க மாதிரி. நாங்கள் டிவியை வால் மவுண்ட் பண்ணுறோம். அந்த வால் மவுண்ட் பண்ணுறதுக்காக இப்போ அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிவி ரிமோட் பற்றி பார்க்கலாம். சேனல்ஸ் பார்க்குறதுக்காக 1 to 9 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நேவிகேஷன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் மெனுவை நம்ம வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ் பட்டன்ஸ் இருக்குது, லைவ் டிவி பட்டன்ஸ் இருக்குது. இதில் ஸ்பெஷலாக நம்ம பார்த்தோன்னா 1 கிளிக் பட்டன் இருக்குது. யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம் வீடியோ டைரெக்டாகவே நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும்.